இருமல் மருந்து விவகாரம் தொடர்பாக ஸ்ரீசன் நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், அந்த நோட்டீஸில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்? மத்திய பிரதேசத்தில் கடந்த மாதம் 4ஆம் தேதி முதல் 26ஆம் தேதிக்குள் 1 முதல் 7 வயதுக்குட்பட்ட 16 குழந்தைகள் சந்தேகத்திற்கு இடமாக உயிரிழந்தன. சளி, காய்ச்சல், இருமல் காரணமாக அவதிப்பட்ட குழந்தைகளுக்கு மருந்துகள் பரிந்துரையின்படி மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. அதன் பிறகு சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டு குழந்தைகள் பலியாகியுள்ளன. இது குறித்து மத்திய பிரதேச மாநில சுகாதாரத்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இதையடுத்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் செயல்பட்டு வரும் ஸ்ரீசன் பார்முலா நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்துதான் இதற்கு காரணம் என்று தெரிய வந்தது. தற்போது அந்த நிறுவனத்திற்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டு மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் 16 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் இருமல் மருந்து தயாரிக்கப்பட்ட நிறுவனத்திற்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் ஓட்டப்பட்டது. காஞ்சிபுரம் மண்டல மருத்துவ கட்டுப்பாட்டு துறை ஆய்வாளர் மணிமேகலை நோட்டீஸ் ஓட்டியுள்ளார். உங்கள் விவரங்களுக்கு நன்றி பத்மநாதன்.